இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 2 பிளாகிங் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து AdSense பற்றினது, இன்னொன்று உங்களோட பிளாகோட பேஜை வந்து ஒரு அட்ராக்டிவான ஒரு பேஜை எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு கோடு யூஸ் பண்ணி முதல்ல AdSenseஐ பற்றி பார்த்துருவோம். AdSense பேஜ் வந்து செட்டப் ஆகுறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா நீங்கள் செகண்ட் டிப்புக்கு ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு நான் டைம் ஸ்டாம்ப் கொடுத்துருக்கேன். நீங்கள் டைம் லைன்லேருந்து கிளிக் பண்ணி போய்க்கலாம். தெரியாதவங்க இதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி AdSense வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண உடனே வந்து 2 வீக்ஸ் ஆச்சு, இந்த மாதிரி இப்போ நான் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு. 2 வீக்ஸ் ஆகிடுச்சு, இன்னமும் வந்து எனக்கு எந்த ஆப்ஷன்ஸும் வந்து எனேபிள் ஆகலை, அதாவது சைட்ஸு ஆட்ஸ் இந்த மாதிரி எதுவுமே எனேபிள் ஆகலை அப்படின்னு சொன்னார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் ஓப்பன் பண்ண உடனேவே ஃபியூ டேஸ் வரும், ஒரு சிலருக்கு வந்து உடனே ஆகிடும். உங்களுக்கு வந்து 2 வீக்ஸ் வரைக்கும் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து AdSense அப்ளை பண்ணும்போதும் இதேமாரி தான் எனக்கு காமிச்சிச்சு. 2 வீக்ஸில் 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு வர்றதுக்கு. 1 மந்த்துக்கு மேலே அதுக்கப்புறமும் கூட எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இங்கே கீழே இருக்குது இந்த அக்கௌண்ட், இது எனேபிள் ஆச்சு 2 to 3 டேஸ் நினைக்கிறேன். அது அப்புறமா வந்து இந்த சைட்ஸ் வந்து எனக்கு எனேபிள் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் நான் வந்து என்னோடய பிளாக் அப்ளை பண்ணேன். ஸோ வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரம் ஆகிடுன்னு சொல்லியிருக்காங்க. அது நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் அந்த மாதிரி லேட்டாக தான் செய்யுது. ஸோ பொறுமையாக இருங்க. வந்து அது வரைக்கும் நீங்கள் வந்து வேறு பிளாக் வந்து எழுதிட்டுருக்கலாம். எழுதி வைங்க, எழுதிட்டு அப்லோட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா மேக்ஸிமம் ஒரு 20 to 25 போஸ்ட் வந்து போடணும்னு சொல்லியிருந்தேன். அந்த போஸ்ட்டுமே வந்து 500 வேர்ட்ஸ்க்கு அபவ் இருந்தால் மட்டுமே தான் வந்து அப்ரூவ் ஆகும். சீக்கிரமாக உங்களுக்கு கன்ஃபார்மாக அப்ரூவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நீங்கள் அது கம்மியாக இருந்தீங்கன்னா ஒன்று அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது, நாட் எனஃப் கண்டென்ட் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, இதுதான் வந்து அந்த டிப்ஸ் வந்து அவருக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த மாதிரி நிறைய டவுட்ஸில் நிறைய பேருக்கு இருப்பாங்க. ஏன்னா இது வந்து லேட் ஆகுது, ஒரு வேளை வேறு எதனா பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, அது அவங்க சைட்லேருந்து அவங்க கொடுக்கறது தான். இது வந்து அப்ரூவ் ஆகுமா ஆகாதுன்னு அப்ரூவ் ஆகும், டைம் எடுக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை, நத்திங் டு. இப்போ செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அட்ரஸ் பார் இங்கே இருக்குது இல்லையா, இது வந்து உங்கள் பிளாகுக்கு கலரை அப்படி மாற்றுறது. ஆக்சுவலி அது வந்து மொபைலில் மட்டும்தான் உங்களுக்கு வேணுன்ற கலரில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ரௌசரில், அதாவது டெஸ்க்டாப்பில் வந்து கிடையாது. ஸோ இப்போ எல்லாருமே மொபைல் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களோட பிளாக் வந்து பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வர யூஸர் வந்து நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போதும் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ உங்கள் பிளாகோட தீமுக்கு ஈக்குவலான கலராக இருக்கட்டும், இல்லை அதுக்கு மேட்ச் ஆகிற கலர் நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலும் செட் பண்ணிக்கலாம். அதை எப்படி செட் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் தீம் போயிட்டு எடிட் HTML போயிடுங்க. அந்த எடிட் HTMLல ஒரு சிம்பிளான ஒரு மெட்டா கோடு தான் இன்சர்ட் பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த ஒரு கிளியர் மெட்டா கண்டென்ட் ஈக்குவல் டு இந்த கலரோட ஹெக்ஸ் வேல்யூவும் அதோட நேம் வந்து தீம் கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணி கோடு என்ட்ரு பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் என்ட்ரு பண்ணால் மட்டுமே போதும். இந்த கண்டென்ட் இருக்கிற இடத்துல உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். நார்மலாக கூகுளில் போயிட்டு கலர் பிக்கர்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த விண்டோ வந்துடும். இதில் வந்து நீங்கள் எந்த கலர் வேணாலும் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இந்த எக்ஸ் கோட்னு வரும், இதை காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணலாம். இப்போ நான் வந்து வயலட் கலர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இதை நான் இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்றேன். நார்மலாக நீங்கள் வந்து பிளாகை வந்து எந்த மெட்டா டேக்கை இன்க்ளூட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரே அண்ட் ஒயிட் இந்த காம்பினேஷனில் தான் இருக்கும் மோஸ்ட்லி எல்லா வெப்சைட்டுமே. இப்போ நீங்கள் இதை அப்லோட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட மொபைலில் வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இங்கே நீங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணீங்களோ அந்த கலர் வந்து அங்கே காமிக்கும். நான் வந்து இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். ரிஃப்ரெஷ் பண்ண உடனே பாருங்கள், பார்த்தீங்களா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ வந்து ரொம்பவே ஈஸியான ஒன்று தான். இந்த கோடு வந்து க்ரோம் ப்ரௌசர், ஒப்பேரா அண்ட் ஃபயர்ஃபாக்ஸ் இதுக்கான ப்ரௌசரில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். iOS, சஃபாரி, விண்டோஸ் ஃபோனில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக கோடு இருக்குது. அண்ட் முக்கியமாக iOSல வந்து, அதாவது ஆப்பிள் ஃபோனில் வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஒன்று பிளாக்கு இல்லை டிஃபால்ட், அவங்க என்ன கலர் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அவ்வளோதான். நீங்கள் வந்து கலர் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அது வந்து என்ட்ரு பண்ணுறது வேஸ்ட்டு. விண்டோஸ்க்கான கோடு ஒன்று இருக்குது, அதுவும் கீழே இதே மாதிரி மெட்டா கோடு தான். அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நான் என்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். இதுதான் இதோட நேம் பார்த்தீங்கன்னா MS அப்ளிகேஷன் nav பட்டன் கலர் அப்படின்னு இருக்கும். இதுக்கு கண்டென்ட் வந்து இங்கே என்ன கலர் கொடுத்தீங்களோ அதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. இப்போ விண்டோஸ் ஃபோன்லேருந்து ஒருத்தர் உங்கள் பிளாக் வெப்சைட்டை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த அட்ரஸ் பார் கலர் வந்து காமிக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பிளாகிங்கில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.